வணக்கம் நண்பா. இந்த மாதிரி வெள்ளை வாவல் கிடச்சிச்சின்னு வைங்களேன், ஜாக்பாட் தான். ஏன்னா கடற்கரையிலே இந்த மீன் சைஸை பொறுத்து ரேட்டு வந்து மாறுபடும். இப்போ நீங்கள் பார்க்குற மீன்கள் வந்து ஒவ்வொன்றுமே 1.25 கிலோலேருந்து 1.5 கிலோ இருந்துச்சு. இது வந்து கிலோ 1300லேருந்து 1800 வரைய கடற்கரையிலே எடுப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால இதோட ரேட்டு வந்து கூட. இந்த மீன் வந்து இப்போம்லாம் மேக்ஸிமம் இல்லாமையே போய்கிட்டு இருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒயிட் பாம்ப்ரெட் இல்லைன்னா சில்வர் பாம்ப்ரெட்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் சைனீஸ் பாம்ப்ரெட்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இது மாதிரி பார்க்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.